ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எஃப்ஜே ஹோம்மேடு ஃபுட் குக்கிங் ஸ்டைல் சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மருத்துவ குணமுள்ள ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். இந்த சீசனுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான இந்த கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதால நம்ம உடம்புல வந்து நிறைய இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து இதுக்கு நான் வந்து நம்ம கற்பூரவள்ளி இலைகள் ஒரு 4-5 எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷான துளசி, அப்புறம் வந்து பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன், அப்புறமா வந்து சுக்கு பொடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். சுக்கு பொடி, மிளகு பொடி, திப்பிலி, இந்த 3மே திரி கடுகம்னு சொல்லி நீங்கள் பவுடர் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லார் வீட்லேயுமே இந்த சீசனில் இருக்கணும். எஸ்பெஷலாக வந்து இந்த சீசனுக்கு நிறைய வந்து டிசீசஸ் வந்து காஃபு, கோல்டு நிறைய இந்த மாதிரி எஃபெக்ட் ஆவாங்க பசங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி பவுடர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இதை ஜஸ்ட்டு வந்து தேனில் குழச்சி கூட கொடுக்கலாம். நல்ல ஒரு ரெமெடி, நல்ல ஒரு டானிக் தேவையே கிடையாது. இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, அப்புறம் வந்து பனங்கற்கண்டு, இதை 3மே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா திரிக்கடுகுன்னு சொல்லப்படுகிற சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3 பவுடரையுமே நம்ம எடுத்து நல்லா தண்ணியில் வந்து கொதிக்க விடலாம். இந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு நல்லா வந்து சுண்டி வரணும். இந்த கஷாயம் வந்து இந்த மழை சீசனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீக்லி 2 வாட்டி நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. இது குடிக்கிறதால நம்ம வந்து உடம்புல உள்ள நிறைய இருமல், அப்புறம் வந்து சளி, நெஞ்சு சளி, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு வந்து ஒரே மருந்துன்னு சொல்லப்போனோம்னா இந்த கஷாயம் தான். இது நீங்கள் எடுத்துக்கிறதால நிறைய இம்யூனிட்டி பவர் வந்து இம்யூனிட்டி பூஸ்டர் நமக்கு உடம்புக்கு கிடைக்குது. நீங்கள் பனங்கற்கண்டு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தேன் கூட ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இதை குடித்தோம்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு ரிலீஃப் நமக்கு நல்லா கிடைக்கும். ஆஸ்துமா ப்ராப்ளம் உள்ளவங்க, அப்புறம் வந்து நெஞ்சு சளி ப்ராப்ளம் உள்ளவங்க, அப்புறம் லங்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, மூச்சு திணறல், இது மாதிரி உள்ளவங்க எஃபெக்ட் ஆகிறவங்களாம் வந்து இது மாதிரி நீங்கள் கஷாயம் செஞ்சு எடுத்துக்கிறதால நிறைய உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். நல்ல ஒரு உங்களுக்கே தெரியும், அதை நம்ம குடித்ததுக்கப்புறமா நல்ல ஒரு உடம்புல உள்ள வலிலாம் நல்லாவே கம்மியாயிடும். தலைவலி, தலை பாரமாக இருக்கிறவங்களாம் வந்து இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சீசனுக்கு ரொம்ப ஒரு சூட்டபிளான கஷாயம் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து இதனால் நமக்கு உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.